ப்ளம்பிங் லைன்ஸ் எதுக்கெல்லாம் கொடுக்கணும், எங்கெல்லாம் கொடுக்கணும், இப்போ நான் உங்களுக்கு அந்த டீடைல் டிப்ஸை கொடுக்க போறேன். திஸ் இஸ் நந்தகுமார், யோர் கிச்சன் காய் ஃப்ரம் டைனமிக். ப்ளம்பிங் லைன் ஹேஸ் டு பி ஃபியூச்சர் ரெடி. ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ உங்க பில்டிங்ல வந்து காமன் பூஸ்டர் பம்ப் போடலைன்னா தென் யூ வில் ஹேவ் டு மேக் அ ப்ரொவிஷன் ஃபார் பூஸ்டர் பம்ப் பிலோ த கவுண்டர். ஏன்னா எல்லா ஃபாசட்டுமே இப்போ எல்லாருமே புல் அவுட் தான் யூஸ் பண்ணுறாங்க. புல் அவுட்டுக்கு பூஸ்டர் பம்ப் ப்ரெஷர் இஸ் மெண்டேட்ரி. நம்பர் 2, உங்களுக்கு ஆர்ஓ சப்ளை வேணும்னா நீங்கள் இப்போவே பிளான் பண்ணணும். இன்றைக்கி ஆர்ஓ வச்சில்லைனாலும் நாளைக்கு ஒரு காலத்தில் ஆர்ஓ வைக்க போகிறீங்கன்னா அதுக்கேற்ற ஒரு அரேஞ்ச்மெண்ட்டும் நீங்கள் செய்யணும். 3rd, டிஷ்வாஷர். நிறைய பேர் என்ன தப்பு பண்ணுறாங்கன்னா, நமக்கு தான் டிஷ்வாஷர் இன்றைக்கி தேவையில்லை, எதுக்கு ப்ரொவிஷன் பண்ணணும்? அதுக்கு தான் நாங்கள் சொல்கிறோம் ப்ளம்பிங் ஹேஸ் டு பி ஃபியூச்சர் ரெடி. 2 வருஷம் கழித்து உங்களுக்கு டிஷ்வாஷர் ஆட் பண்ணணும்னா திருப்பி உங்கள் ப்ளம்பிங் லைனை பண்ண முடியாது. அதுக்கு என்னென்னா இப்போவே நீங்கள் ப்ரொவிஷன் போட்டுட்டு சிங்க் யூனிட்டுக்கு பக்கத்தில் டிஷ்வாஷர் வரா மாதிரி பிளான் பண்ணி வச்சுட்டிங்கன்னா இட் வில் பி ஈஸியர். 4th, ஃபுட் வேஸ்ட் டிஸ்போசர். ஃபுட் வேஸ்ட் டிஸ்போசர் இருந்தால் அதுக்கு என்ன முக்கியமானதுன்னா அவுட்லெட், வேஸ்ட் அவுட்லெட் வந்து வாலில் தான் இருக்கணும், ஃப்ளோரில் இருக்கக்கூடாது. ஏன்னா ப்ரெஷரில் தள்ளும் போது ஃப்ளோரில் இருந்தால் அது பிளாக் ஃபிஷ் ஆகிடும். ஸோ அவுட்லெட் வந்து வாலில் தான் இருக்கணும், ஃப்ளோரில் இருக்கக்கூடாது. 5, சிங்க் சப்ளை. ஸோ ப்ளம்பிங்கில் வந்து சிங்க் சப்ளை எப்போவுமே வந்து டைரெக்டாக நீங்கள் வந்து சிங்க் டெக்கில் கொடுத்துடலாம். அதுதான் இப்போ லேட்டஸ்ட்டாக எல்லாரும் பண்ணுறாங்க. இன்னொரு லைன் வந்து கொடுக்கறது எல்லாருமே வந்து ரின்சருக்கு இப்போ ஒரு லைன் கொடுக்குறாங்க, கிளாஸ் ரின்சர். அது அப்படியே கிளாஸ் அப்படியே வச்சிங்கன்னா ஃபோர்ஸ்ஃபுல்லாக கழுவுறதுக்கு. ஸோ அதையும் நீங்கள் பிளான் பண்ணணும். ஸோ ப்ளம்பிங் லைன் ஹேஸ் டு பி ஃபியூச்சர் ரெடி.